ஐயா துணை. நம் தினகர்குரு யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தினம் ஒரு அகில விருத்தம் முழுமையாக கேளுங்க. இச்சிறுவர்களின் ஏடு வாசிப்பை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தீர்ந்தோமினி எங்களை தானும் திரும்ப கையிலை கலையாமல் ஈந்தோர் பிள்ளை எல்வரையும் இனமும் நீளம் குறையாமல் சார்ந்தோர் எங்கள் கணவரையும் தந்தே தரணி அரசாண்டு வாழ்ந்தே இருக்க வரமருளும் மாயாதிருக்கும் மறை முதலே ஐயா துணை.